வர்ற சவுண்ட் எஃபெக்ட்ஸை எப்படி உருவாக்குறாங்கன்னு தெரியுமா? நம்பர் 1, பட்டாசு வெடிக்கும் போது கேட்கிற சத்தத்தை அடுக்கி வச்ச பலூன்ஸ் மேல காரை ஓட விட்டு பலூன்ஸ் வெடிக்கும் போது கேட்கிற சத்தத்தை தான் பட்டாசு வெடிக்கிற சவுண்ட்ஸா காட்டுறாங்க. உங்களுக்கு பட்டாசு வெடிக்க பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்பர் 2, மனுஷங்களுக்கு முன்னாடியே அழிஞ்சு போன டைனோசரோட ரேரான சத்தத்தை குரங்கு, சிங்கம், சிறுத்தைன்னு சில விலங்குகளோட சத்தத்தை சேர்த்து எடிட் பண்ணி தான் படத்துல டைனோசரோட சவுண்டா காட்டுறாங்க. நம்பர் 3, படத்துல குதிரை ஓடும் போது நடக்கும் போது கேட்கிற சத்தத்தை எல்லாம் கொட்டாங்குச்சியை தரையில தட்டி தான் உருவாக்குவாங்களா? நீங்க கடைசியா குதிரையை எங்க பாத்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.